எல்லா பூக்கள் மீதும் தூங்கி பார்க்கின்றேன், உன் மடி போல் எதுவும் சுகமில்லையே அம்மா. எல்லா பூக்கள் மீதும் தூங்கி பார்க்கின்றேன், உன் மடி போல் எதுவும் சுகமில்லையே அம்மா. பூக்களை போன்று மென்மையானதுதான் என்றாலும் பூக்களை போன்று சில நாட்களில் உதிரக்கூடியதல்ல என் காதல். அது காலங்கள் தாண்டி உன்னோடு வாழ ஆசைப்படுகின்றது. உந்தன் நினைவுகள் என் மனதில் கடிகார முட்கள் போல் இடைவிடாது ஓடிக்கொண்டிருக்கும் போது எப்படி உன்னை மறக்க முடியும்? காதல் எனும் கற்பனையில் வாழும் நம் மனது ஏனோ நமக்காக வாழ மாறுகின்றது. இதுக்கு பேர்தான் காதல் என்பதா? கண்களை மூடி பார்க்கின்றேன், கனவுகள் வரும் என்று கனவு வரவில்லை. உன்னை நினைத்து கண்ணீர் மட்டுமே வந்ததடா. உறங்கும் உன் விழிகளுக்கு மட்டும்தான் ஓய்வுண்டு. துடிக்கும் என் இதயத்திற்கென்றும் ஓய்வில்லை உன் நினைவுகளில் இருந்து. நிலவு தொலை தூரத்தில் இருந்தாலும் அதன் வெளிச்சம் பூமிக்கு மட்டுமே. உன்னை விட்டு நான் தொலைவாகி இருந்தாலும் என் காதல் உன்னோடு மட்டுமே. காதல் இதய ரோஜா செடியில் ஒற்றை பூ பூத்துவிட்டால் அனைத்து முட்களும் உதிர்ந்து போகின்றன. அன்பே, உன் விழிகளை மூடாதே, இந்த ஒரு நிமிடமாவது தெரியட்டும் உன் விழியில் எனது பிம்பம். அன்பே, நான் வெறும் இதயம், நீயே அதன் துடிப்பு. உன் இயக்கம் நின்றால் என் இதயம். உன்னை நேரில் சந்திக்காத நாட்கள் நிறைய உண்டு, ஆனால் உன்னை கனவில் சந்திக்காத என் இரவுகள் ஒன்று கூட இல்லை. எல்லாமே வலிகள்தான் என்றாலும் வலிகளும் ஒரு வகை சந்தோஷம்தான், ஏனெனில் உண்மைகளை உணர முடிகின்றதால். இரவில் கேட்கும் மெல்லிசையானே, என் இதயம் தேடும் பனித்துளியானே, என் இளமை காற்றின் முதல் மலையானே, இல்லை என் உயிர் தேடும் வாழ்க்கை துணையா. வார்த்தைகள் ஊமையான போதும் என் மூச்சுக்காற்று உன்னிடம் 300 மொழி பேசுகின்றது. என் சுவாசம் நீ என்பதால். எத்தனை பேர், எத்தனை காலம், எத்தனை விதமாக கூறினாலும் அழகு குறையாமல் மெருகேறிக் கொண்டிருக்கும் மென்மையான உணர்வுதான் காதல். இதயம் துடிப்பதை விட இன்று என் கண்கள் அதிகமாய் துடிக்கின்றது. ஒவ்வொரு முறை கண்களை மூடும் போதும் உன் முகம் தெரிவதால். என் நாளிகைகள் நலமாக இல்லை நண்பனே, நீ இல்லாமல் நகர்வதனால். உன் கண்களை பார்த்து கவிதை சொல்ல வந்தேன், உன் பார்வையே ஒரு கவிதை என்பதை மறந்து. கொஞ்சுவதோ திட்டுவதோ எது வேண்டுமானாலும் செய்து கொள், ஏனெனில் உனக்காகவே படைக்கப்பட்ட பொம்மை நான். முதல் சந்திப்பில் மௌனத்தையே பதிலாக தந்தாய், ஆனாலும் உன் மனதில் எழுந்த வார்த்தைகள் கேட்கத்தான் செய்தது எனக்குள். எனக்கும் வாழ்வதற்கு விருப்பம்தான் இந்த உலகத்தில் இல்லை உன் சின்ன இதயத்துக்குள். என் வார்த்தைக்கு விளக்கம் கேட்பவர்கள் மத்தியில் என் மௌனத்தை மொழிபெயர்க்க தெரிந்தவன் நீயடா. என்னை சுற்றி எல்லாம் அழகாய் இருந்தாலும் அழுகின்றேன் நான் இங்கே, அனைத்தையும் நீயின்றி நான் மட்டும் ரசிப்பதால். நீ பிறக்காமல் இருந்திருந்தால் நான் உன்னை நினைக்காமல் இருந்திருப்பேன். நீ பிறந்து விட்டதால் நான் இறந்து கொண்டிருக்கின்றேன் தினமும். கண்ணீர் சிந்தும் கண்களை விட அதை மறைத்து புன்னகை செய்யும் இதழ்களுக்குத்தான் வலி அதிகம். உன்னை சேராமல் கரையும் நிமிடங்களை உனக்கு எப்படி புரிய வைப்பேன்? நிமிடங்களோடு கைகோர்த்து கரைவது என் உயிரும் என்று. உன் மீது காதல் கொண்ட பின்புதான் நான் கவி எழுதத் தொடங்கினேன். நான் கவி எழுதிய பின்புதான் நான் உன் மீது கொண்ட காதலை புரிந்து கொண்டேன். உன் மீது காதல் செய்யவில்லை, உன்னையே காதல் செய்கின்றேன் என்பதை.
கோயிலுக்கு சென்றேன் அர்ச்சனை செய்வதற்காய். தட்சணை கேட்டால் என்னையே கொடுப்பேன். கோயில் உன் இதயமாக இருந்தால், அர்ச்சனை உன் இதயத்தில் ஒரு இடமாக இருந்தால், தட்சணை என் உயிராக இருக்கும். இனியவனே, எனக்காக என் உயிரையும் தருவேனடா. அடிக்கடி உன் நினைவு வரும்போதுதான் தெரிந்து கொண்டேன் நான் நேசிப்பது என்னை விட உன்னைத்தான் என்று. உனக்காக அனைத்தையும் இழப்பேன், எனக்காக நீ எதையும் இழக்காத போதும். என்றாலும் ஒன்று கேட்பேன், எனக்காக உன் இதயத்தை இழக்க மாட்டாயா அன்பே? உயிரோடு உறவாக உன்னை சுமக்கின்றேனடா. என்றாவது என்னை மீட்க உரிமையோடு நீ வருவாய் என்ற ஏக்கத்தில்.